ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கும் விஜய் சாருடைய ஜனநாயகன் திரைப்படத்திற்கு நம்ம அனிருத் அவர்கள் தான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துடைய பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழா வர டிசம்பர் 27 மலேசியாவில் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. ஏற்கனவே வெளியான 2 பாடல்கள் ஹிட் அடித்த நிலையில மீதமுள்ள பாடல்களுக்கு ரசிகர்கள் ஆவலுடன் காத்துட்டு இருந்தாங்க. சினிமாவில் அறிமுகமான முதல் நாள்ல இருந்தே அனிருத் அவர்கள் ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டே இருக்காரு. இசை கச்சேரிகள், உலகளாவிய சுற்றுப்பயணங்கள் அப்படின்னு ஓடிக்கொண்டே இருக்கும் அனிருத் அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் திருமணம் குறித்து யோசிக்கவே நேரமில்ல அப்படின்னு இருக்காரா? அது மட்டுமல்லாமல் இந்த கேள்வி நீண்ட நாட்களாகவே சமூக வலைதளங்கள்ல உலா வந்து கொண்டுமே இருக்கு. அனிருத் அவர்களுடைய திருமணம் பற்றி அவருடைய தந்தையும் நடிகருமான ரவி ராகவேந்திரா சமீபத்துல பேட்டி ஒன்று கொடுத்து சுவாரஸ்ய கருத்துக்களை ஷேர் பண்ணியிருக்காரு. இன்றைய தலைமுறை இளைஞர்களுடைய மனநிலை குறித்து பேசிய அவர் அனிருத் அவர்களுடைய திருமணம் எப்போது என்பது குறித்தும் மறைமுகமாக சில விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காரு. திருமணம் குறித்து பேசிய ரவி ராகவேந்திரா அவர்கள், இந்த காலத்து பசங்க யாருமே அப்பா அம்மாவிடம் வந்து நீங்களே பின் பாருங்கள் அப்படின்னு சொல்றது கிடையாது. நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு ஒரு தகவலா தான் சொல்றாங்களே தவிர பெற்றோருடைய விருப்பத்தை எதிர்பார்ப்பதில்லை அப்படின்னு யதார்த்தமான உண்மையை உடைச்சிருக்காரு. தன்னுடைய மகன் அனிருத் அவர்கள் எப்போது பச்சை கொடி காட்டுகிறாரோ அப்போது திருமணம் நடக்கும் அப்படின்றத சூசகமாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அனிருத் அவர்களுக்கு திருமணம் ஏற்பாடு நடைபெற்றுதான் வருது அப்படின்றதையுமே மறைமுகமாக தெரிவிச்சிருக்காரு. கூடிய விரைவிலேயே பாத்தீங்கன்னா அனிருத் அவர்களுக்கு மிகவும் பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற உள்ளது. இந்த திருமணத்திற்கு கோலிவுட் மட்டுமல்ல ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குமே அழைப்பு விடுத்திருக்காங்களாம். சிறப்பு விருந்தினராக கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார் அவர்கள் கலந்து கொள்வார் அப்படின்னு அவருடைய ரசிகர்களுமே தற்போது சமூக வலைதளங்கள்ல இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிட்டும் இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.